Hey guys, ஃபைனலாக Yamahaவோட FZS வெர்ஷன் 5 DLX மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DLX Pro அப்படிங்கிற நேமில் வந்து வெர்ஷன் 5 மாடல் லான்ச் பண்ண போகிறதா Yamaha அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த FZS வெர்ஷன் 4 DLXல இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாடல்ஸ் இருக்குது. 2025 மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த பைக்கில் 6 மாடல் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. 1,32,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் இப்போ சேல் ஆகிட்டு இருக்கு. வெர்ஷன் 5 DLX Pro மாடலில் என்ன கான்ஃபிகரேஷன்ஸ் அப்டேட்ஸ் வரப்போகுது, வேறு ஏதாவது நியூ டெக்னாலஜி இன்க்ளூட் பண்ண போகிறாங்களா, எப்போ நியூ மாடல் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். Yamahaவோட இந்த FZ மாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு கிடைக்கக்கூடிய 155cc நமக்கு பெஸ்ட்டான ஒரு கம்யூட்டர் பைக்காக இருந்துகிட்டு இருக்குங்க. ஒரு ஃபேமிலி செக்மெண்ட் பைக்காகவும் இதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் என்ன தான் சீட் கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னாலும் பட் ஸ்டில் இந்த FZS வெர்ஷன் 4 DLX மாடல் ஒரு பெஸ்ட் மாடலாக இருக்குது. ஏன்னா FZSல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் வெர்ஷன் 4 இருக்குது, DLX இல்லாமல். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பைக்காக தான் இருக்குது. 1,32,000 அப்படிங்கும் போது இதில் என்ன மாதிரியான பெஸ்ட்டான கான்ஃபிகரேஷன் வர இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெஸ்ட்டான டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்டேட்டடான டிஎஃப்டி கிளஸ்டர் வரப்போகுது. அண்ட் உங்களுக்கு இதோட ஹெட்லைட் வந்து ஆல்ரெடி சேஞ்ச் பண்ணிட்டதுனால உங்களுக்கு அப்டேட்டட் எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மோனோக்ரோம் பை ஃபங்க்ஷன் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் உங்களுக்கு முக்கியமான விஷயம் இந்த கிளச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஸ்க் பிரேக், இந்த மாதிரியான இடத்துல வந்து ஸ்லைட்லி உங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி டைமென்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா FZS வெர்ஷன் 4 DLX ப்ரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம வெர்ஷன் 5 DLX Pro பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நியூ கலர் ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி வெர்ஷன் 4 DLXலேயே உங்களுக்கு 6 கலர் ஸ்கீம்ஸ் இருக்குது. எல்லாமே 1,32,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான். பட் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு டியூல் டோன் கலர்ஸ் மாதிரியான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமான அப்டேட்டாக நம்ம பார்க்குறது என்னென்னா யூஎஸ்டி ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் இந்த FZS வெர்ஷன் 5 DLX Proல வருமா அப்படிங்கிறது தான். டெஃபினட்டாக அதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாடலுக்கு, அதாவது டாப் எண்ட் மாடலான DLX Proக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்டி ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் கோல்டன் கலரில் கொடுத்துட்டு, மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் வெர்ஷன் 5க்குலாம் உங்களுக்கு நார்மல் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் தான் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 155cc வரப்போகுதுங்க. ஸோ நான் ஏன் ஸ்டார்டிங்லேயே 155cc பெஸ்ட்டான பைக்குன்னு சொன்னேன்னா இப்போ 155ல வரப்போகுது. ஏன்னா வெர்ஷன் 4 DLXை பொறுத்த வரைக்கும் 149cc ஏர் கூல்டு 4 ஸ்ட்ரோக் 2 வால் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு R15 MT15 மாதிரி 155cc வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட்டே இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு பவர் அண்ட் டார்க்குமே இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ 12.4ம் 13.3 நியூட்டன் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக 2 ஹார்ஸ் பவரும் 3 நியூட்டன் டார்க்குமே அப்டேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸுங்க. ஸோ எனக்கு ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா இதில் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்தால் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் கம்யூட்டர் பைக் அண்டர், அதாவது 150cc நம்ம இந்த பைக்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். மைலேஜும் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. 45 km/லிட்டர் மைலேஜ் இருக்குது. டாப் ஸ்பீட் 120 km/h தாராளமாக போகும். ஃப்ரண்ட் அண்ட் சிங்கிள் டிஸ்க் பிரேக், சிங்கிள் சேனல் ABSும் அவைலபிளாக இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் வெர்ஷனில் இன்னும் பெஸ்ட்டான அப்கிரேட் பண்ணி வந்து வரப்போகுது. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வரப்போகுது. அண்ட் எல்இடி டெய்லைட், எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டலில் இருக்கிறதுனால நமக்கு டே டைம்லையுமே பெஸ்ட்டான அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்துக்க முடியும். ABS லைட், கிளாக், ஓடோமீட்டர், அதுக்கப்புறம் எக்கானமி, ரைடிங் இண்டிகேட்டர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே லார்ஜரான ஃபியூல் டேங்க்குங்க. Yamahaவை பொறுத்த வரைக்கும் 13 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் வெயிட்னு பார்த்தீங்கன்னா 135, அதுவும் மேனேஜபிள் தான். கிரவுண்ட் கிளியரன்ஸும் சூப்பராக 165mm கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்தியாவில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் கம்யூட்டர் பைக் 150cc நீங்கள் பார்த்தீங்கன்னா Yamahaவோட FZS வெர்ஷன் 4 DLX மாடல் இருக்குது. அதோட வெர்ஷன் 5 மாடல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3-4 மந்த்ஸில் இந்தியாவில் அப்டேட்டட் வெர்ஷன் லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் Yamaha கிட்டேருந்து வந்த தகவலாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வரணும்னு நினைக்கிறீங்களா? அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.